Oh, no, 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 no. Hi. Hi. How are you? I'm fine. How are you? I'm fine. Oh, shit! Whoa! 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 ஹலோ, யார் பேசுறதுங்க? சின்னசாமியா? அண்ணே, சின்னசாமி ஒண்ணு வர சொல்லுங்க. டேய், நீ முதல்ல கிளம்பி ஆபீஸ் வாங்க. அண்ணே, சின்னசாமி வர மாதிரி இருந்தா முருகேசன் வர சொல்லுங்க. முருகேசன் நீ வரும்போது சின்னசாமி மட்டும் வர சொல்லுங்க. சின்னசாமி, அண்ணே, முருகேசன் வந்தா இந்த பிரச்சனை சால்வ் ஆகும். சின்னசாமி வந்து ஆவாது. போயா. சின்னசாமி அம்மா கிட்ட எதுத்தாலமா பேசுறா? சாரி மேடம், என்ன மன்னிச்சிருங்க. சாரி மேடம் மட்டும் தான் மன்னிக்கணுமா? மாடர்ன் ட்ரெஸ் போட்ட நான் மன்னிக்க வேணாமா? பத்தி நல்லா இருக்கே. கடையை சுட்டுதா? இல்ல, எங்க வீட்டு கடாயில சுட்டுது. படத்துல காமெடின்னு ஒன்று வரும், அது சிரிக்கவே முடியாது. பாட்டுன்னு ஒன்று வரும், அதை பார்க்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது. படத்துல வில்லன்னு ஒருத்தர் வருவார், அவர் பார்க்கவே பாவமா இருக்குது. அப்புறம் ஹீரோயின் ஒரு அம்மா வரும், அது ஏன் வந்துச்சு எதுக்கு வந்துச்சுன்னே தெரியல. வாப்பா சோனையா, என்ன நல்லா இருக்கியா? நல்லா இல்லன்னா என்ன பண்ண போற நீ? என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்? நீ தப்பா தான் பேச. விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன். தெரிஞ்சே பேசுற நீ. ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற? நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு. அந்த ஆள் என்ன சொன்ன? ஏன் என்ன சொன்ன? எருமை, வளர்ந்த மாடு, செவிட்டு பயலே, வீணா போன. இதுல எதுல உண்மை? ரெண்டும் உண்மைதானே. என்னடா சொல்ற? ओहो आंटी, कहाँ जा रहे हो? मेरा बॉयफ्रेंड हैगा, मतलब हैगा। इंग्लिश में सुनना है तेरे को? आई हैव अ बॉयफ्रेंड। ஹலோ மேடம், நாங்க எப்பம் ரேடியோல இருந்து பேசுறோம்மா. ஐயோ, எஃப்எம் ரேடியோல இருந்து பேசுறீங்களா? அப்ப என் குரல் ரேடியோல கேக்குமா? ஐயோ, இப்பவே உலகம் பூரா கேட்டுட்டு தான் இருக்கு. என் கை காலெல்லாம் உதறது சார். ஐயோ, பேசிட்டு மேல உதறக்கூடாதுமா. ஒரு இடத்துல உட்காருங்க. அப்பதான் ஊர்ல போய் பாருங்க, அவன் வயசுக்காரலாம் பெத்த அப்படம் மதிக்கிறான். நான் அவனுக்கு மேல உங்களுக்கு பிள்ளை அப்புறம் தான் கல்ல கொண்டு மண்ணை உடைச்சிருப்பேன். போங்க, எல்லாரும் போய் வேலையை பாருங்க. எனக்கு செட் ஆகுதுன்னு எவன்டா சொன்னா? எவன் சொன்னா? எல்லாம் கூடி வர நேரத்துல இப்படி உள்ள பூந்து நாரடிச்சிட்டியடா. மச்சான், நான் எது பண்ணாலும் நல்லதாடா பண்ணுவேன். எனக்கு நல்லது பண்ண நீ யாரா? உனக்கு எனக்கு என்னடா சம்பந்தம்? யாரா நீ? யாரு? யார கேக்குறான்? டேய் லூசு, ஒன்னதான் கேக்குறேன். மச்சான், ஐயமே ஒரு பாத்தா போடா. हाँ बेबी, ये सब कौन है? अरे ये सब तो मेरे फैंस हैं यार.